இங்க பல பேரோட சலிப்புக்கு காரணம் வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்குன்றதுதான். ஆனா அந்த வாழ்க்கைய வளமைக்கு மாறானதா மாத்த அவங்க ஏதாவது முயற்சி பண்ணிருப்பாங்களான்னா நிச்சயமா இல்ல. குறைஞ்சபட்சம் அவங்க ஆபீஸ் போறதுக்கான பஸ் ரூட்டை கூட மாத்திருக்க மாட்டாங்க. அவசரமா எழும்பி அதே ரூட்ல அதே பயணம் பழகின முகங்கள்னா மனசு சலிப்பா தான் இருக்கும். வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்கிற போலதான் இருக்கும். ஒரு நாள் கொஞ்சம் நேரத்தோட எழுமுங்க. நீங்க வழக்கமா போற ரூட்ல போகாம புதுசா ஒரு ரூட்ல போய் பாருங்க. புதுசா பூக்கடை, புதுசா மனுஷங்க, புதுசா ஒரு பயண அனுபவம்னு அந்த நாளே உங்களுக்கு புதுசா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வேரை அறுத்தாலும் மரங்கள் வெறுப்பை உமிழ்வதில்லை. அறுத்த நதியின் மேல் மரங்கள் ஆனந்த பூச்சொரியும். தாமரை பூவாய் மாறேனோ ஜன்மசா